ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் உலகத்தில் எல்லாருமே பெரும்பாலும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா கொரோனா வைரஸ் கோவிட்-19. இந்த 2019 முடிவில் இந்த கொரோனா வைரஸ் சைனாவில் ஆரம்பித்து இன்றைக்கி பெரிய அளவில் எல்லா நாடுகளையுமே பாதிச்சிருந்துருக்கு. ஸோ இப்போ பாதிப்பு பார்த்தோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இந்தியாவில் அதுவும் தமிழ்நாட்டிலையும் பாதிப்புக்கு பஞ்சம் இல்லை. அந்த மாதிரிக்கு கொரோனா வைரஸ்னால் எல்லா தொழில் வளங்களும் சரி, மக்களுடைய வாழ்வாதாரங்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த பாதிப்புகளில் குறிப்பாக சொல்கிறதா இருந்தால் லோ கிளாஸ் அண்ட் மிடில் கிளாஸ் இந்த 2 செக்டாரில் இருக்கக்கூடிய பீப்புளும் அவங்களுடைய தொழில்களில் அதிகமாக பாதிச்சிருந்துருக்காங்க. ஹை கிளாஸ் பீப்புள்ஸ் அவங்களுக்கு தேவையான பேக்கப் மணி அவங்கள்ட்ட இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க பிஸ்னஸ் சரிஞ்சிடாமல் அவங்க பாதுகாத்துக்கிடுறதுக்கு அவங்களுக்கு முடிஞ்சுது. ஆனால் லோ அண்ட் மிடில் இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய பிஸ்னஸை தக்க வைக்கிறதுக்கான எந்த ஒரு சூழ்நிலையும் அவங்களுக்கு இல்லை. ஸோ அந்த சூழ்நிலை இல்லாமல் போனதுக்கான காரணம் என்ன? அவங்க தொழிலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பில் மிக முக்கியமானது பொது இடங்களுக்கு அனைவரும் செல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அரசாங்கம் அறிவித்த அந்த ஒரு முறை. நம்மளுடைய வியாபாரங்களில் பார்த்திங்கன்னா மக்கள் நடந்து நம்ம கடைக்கு பொருளை பார்த்து எது நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறத தெரிஞ்சு வாங்கிட்டு போகிறவங்கள தான் நம்ம இது வரைக்கும் கண்கூட பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் மக்கள் அவங்க வீட்டை தாண்டியே வெளியே வரக்கூடாது, இல்லாட்டினா முக்கியமான தேவைகளுக்கு மட்டும் வெளியே வாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம அரசு அறிவித்ததுனால மக்களால் வெளியே வர முடியலை. ஸோ வெளியே வர முடியலை, அதுவும் பொது இடங்களில் கூடக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்களால கடைகளுக்கு போக முடியலை. கடைகளுக்கு போகாததுனால தொழில் பண்ணுறவங்க எல்லாருமே அதில் பெரும்பாலும் பாதிச்சிருந்துருக்காங்க. ஆனால் நம்ம சொல்லலாம் பலசர் கடை இந்த மாதிரியான ஷாப்ஸ்லாம் எல்லாருக்கும் நல்ல வியாபாரங்கள் இருந்துக்கிட்டு தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதில் பார்த்தோம்னா ஒரு 100% எடுத்துக்கிட்டோம்னா இந்த கொரோனாவால் ஒரு 20% பிஸ்னஸ் பீக்கில் தான் இருக்குது. காரணம் என்னென்னா டிமாண்ட் காரணமாக. ஆனால் பாக்கி 80% பிஸ்னஸ் நலிவடைஞ்சு தான் போயிருக்கு. ஸோ இந்த பிஸ்னஸ்லாம் ரீஸ்டோர் பண்ணி திருப்பி கொண்டு வர்றதுக்கு என்ன பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நாம் உங்கள் கடைகளில் எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும், அதாவது ரோட்டு ஓரத்தில் ஒரு கட்டில் போட்டு அதில் துணிகளெல்லாம் அடுக்கி கூவி மக்கள்கிட்ட விற்காங்க பார்த்தீங்களா, அந்த கடையில் இருந்து பெரிய ஷோரூம் போட்டு அந்த ஷோரூமில் பொருட்களெல்லாம் டிஸ்பிளே பண்ணி அதை விற்கிறவங்க வரைக்கும் சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா பொதுமக்களால் நேரில் வர முடியலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை தான் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு பகுதி இருந்தாலும் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் இன்னைய சூழ்நிலையில். அதுவும் ஆன்லைன் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். வாட் இஸ் ஆன்லைன் மார்க்கெட்டிங்? ஸோ நம்மளுடைய எல்லார் மைண்ட்லேயும் ஆன்லைன் மார்க்கெட்டிங்கை பற்றி என்ன புரிதல் இருக்குது அப்படின்ட்டு சொல்லணும்னா, ஆன்லைன் மார்க்கெட்டிங்கிறது ஒரு போஸ்டரை ரெடி பண்ணி ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ போட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நானும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணிட்டேன், ஆன்லைன் மார்க்கெட்டிங் பண்ணிட்டேன். ஸோ பட் அப்படி இருந்து எனக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை, என்ன வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நான் சொல்கிறத நான் காது கொடுத்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ அவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஆன்லைன் மார்க்கெட்டிங்கிறது இல்லை. ஆன்லைன் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, உங்களுக்குன்னு உங்கள் பிஸ்னஸ்க்குன்னு உங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கணும். அந்த வெப்சைட் மூலமாக தான் நீங்கள் உங்களை உங்கள் பிஸ்னஸை நீங்கள் பீப்புள்ஸ்க்கு ரீச் பண்ணி கொண்டு போக முடியுமே ஒழிய உங்களுடைய ப்ரொஃபைல் மூலமாக கிடையாது. அதாவது ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி ப்ரொஃபைல் மூலமாக கிடையாது. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறதா இருந்தால், இப்போது பெரும்பாலும் உங்களுக்கு அது படித்தவங்களோ படிக்காதவங்களோ ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அதில் கூகுளுக்கு போயாச்சுன்னா தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற நாலேஜ் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, கூகுளுக்கு போகிறாங்க, போய் அவங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்க வேண்டியுமோ அந்த இன்ஃபர்மேஷனை கூகுள் சர்ச் பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுக்குறாங்க. அதை பற்றி நமக்கு ஒரு பெரிய லிஸ்ட்டே நமக்கு வருது. சரியா? ஸோ இந்த லிஸ்ட்டு வருது பார்த்தீங்களா, அதில் இருந்து அவங்க பெஸ்ட்டாக எந்த லிஸ்ட் இருக்கோ சூஸ் பண்ணிக்கிறாங்க. நாம் என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு ஒரு விஷயம் தெரியணும்னா ஃபேஸ்புக் சர்ச்லையோ இல்லாட்டினா யூடியூப் சர்ச்லையோ, யூடியூப் சர்ச்சில் கூட பெரும்பாலும் பண்ணுறாங்க, இன்ஸ்டாகிராம் சர்ச்லையோ நம்ம என்னைக்காவது சர்ச் பண்ணி பார்த்துருக்கோமா? பார்க்க மாட்டோம். முதல்ல போகிறது எதில் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கூகுளினுடைய சர்ச் இன்ஜினுடைய அந்த பாக்ஸில் தான் போய் டைப் பண்ணுறோம். ஸோ அப்படிங்கிறப்போ நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், பீப்புள் ஃபஸ்ட்டு கொஸ்டின் ரைஸ் பண்ணக்கூடிய இடம் எதுவும் பார்த்தீங்கன்னா கூகுளில் தான். ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு நீங்கள் எது தேடுறீங்களோ அது சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் எடுத்துகிட்டு வராது. ஸோ உங்கள் பிஸ்னஸை நீங்கள் ஃபேஸ்புக் பிஸ்னஸ்லையோ இல்லைன்னா கூகுள் பிஸ்னஸ்லையோ நீங்கள் போட்டு வச்சாலுமே உங்களுக்குன்னு ஒரு இணையதளம் வெப்சைட் இருந்தால் மட்டும்தான் அது சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன் சொல்லிட்டு கூகுள் ஒரு ஆப்ஷன் இருக்குது.
அது மூலமாக ட்ராவலிங் பண்ணி உங்களுக்கு வந்து கொஞ்சம் முன்னால் கொண்டு வரும். இதுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலவரங்களில், இப்போ கொரோனா சமயங்களில், தொழில் வளம் இல்லாத இந்த சமயத்தில் நம்மளால் வந்துட்டு பெரிய பொருள் செலவு பண்ணி வெப்சைட்டு, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுறதெல்லாம் முடியுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு ஆண்டர்பிரினர், அதாவது ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ஆண்டர்பிரினரை உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். அவர் தன்னுடைய தொழிலை ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல அவர் எந்த வகையில் மார்க்கெட்டிங் பண்ணுவார் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அவர் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய முதல் இடம் என்னவா இருக்கும்னா, போஸ்டர், வால் போஸ்டர் அடித்து ஒட்டுறதும் நோட்டீஸ் கொடுக்குறதும் தான். சரியா? ஓகே. அப்படி நீங்கள் வால் போஸ்டர் ப்ளஸ் நோட்டீஸ் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, சிக்னலில் ஏதாவது வண்டி நின்றுச்சுன்னா வால் போஸ்டர் பார்ப்பாங்க, ரோட்டில் நடந்து போகிறவங்க இருந்தால் வால் போஸ்டர் பார்ப்பாங்க, அது போக கார்லேயோ பஸ்லேயோ போகிறவங்க கண்டிப்பாக வால் போஸ்டர் பார்க்க போகிறது கிடையாது. இப்போது உங்கள் தொழிலை பற்றி, உங்கள் தொழிலுக்கான இன்ஃபர்மேஷனை நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு ப்ரொஃபைலாவோ பேஜாவோ நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு வைங்க. அந்த பேஜ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூகுள் கிராவலிங்கில் ஃபஸ்ட்டு கொண்டு வராது. எது உங்களுக்கு கொண்டு வரும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, நீங்கள் வந்து ஒரு வெப்சைட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அந்த வெப்சைட்டை தான் என்ன பண்ணும், அது கூகுள் கிராவலிங் பண்ணி ஃபஸ்ட்டு கொண்டு வரும். உங்கள் பிஸ்னஸினுடைய நேம்லேயே நீங்கள் வந்து ஒரு வெப்சைட் பண்ணணும். ஸோ இல்லை காஸ்ட் எஃபிஷியன்சி எங்களால் அது பண்ண முடியாது, இப்போ உள்ள கொரோனா சமயங்களில் ஏற்கனவே வந்து பணம் இல்லாமல் நம்ம தவிச்சிக்கிட்டு இருக்கோம், இதில் இது வேறையா அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கலாம். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்கள் பிஸ்னஸை வந்துட்டு ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நீங்கள் ஒரு மாதத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணுறீங்க அதை நல்லா யோசிங்க. பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பிஸ்னஸில் வெளியே நீங்கள் ஒரு பேனர் வைக்கிறீங்க, இல்லாட்டினா ஒரு எல்இடியில் ஒரு போர்டு வைக்கிறீங்க உங்கள் பிஸ்னஸ்னுடைய நேமை. ஓகே. ஸோ இந்த போர்டு வைக்கிறதுக்கோ, இந்த எல்இடி போர்டு, ஃப்ளக்ஸ் போர்டோ இல்லாட்டினா எல்இடி போர்டோ, இது வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஆகிற செலவு என்ன? குறைஞ்சது ஒரு 10,000 இருக்குமா, இல்லாட்டினா ஒரு 5,000 குறைஞ்சது வச்சுக்கோங்களேன். அதிகபட்சம் அது கஸ்டமர் இருக்கக்கூடிய, அதாவது பர்சன்ட் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை பொறுத்தது. ஓகே. பட் குறைஞ்சது 5,000த்துக்காவது நீங்கள் வந்து போர்டு வைக்க மாட்டீங்க. ஓகே. அந்த போர்டு எத்தனை மாதத்துக்கு உங்களுக்கு வந்துட்டு நல்ல அதோடைய தன்மை குறையாமல் இருக்கும்? ஒரு ஃப்ளெக்ஸ் போர்டு அடிக்கிறீங்கன்னா அந்த ஃப்ளெக்ஸ் போர்டு 1 இயருக்கு மேலே வந்து அது தன்மை குறைஞ்சிரும், அதாவது கலர் மங்கிரும், இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். பட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, இந்த வெப்சைட்டை பொறுத்தளவில் நீங்கள் அதில் வந்துட்டு உங்களுடைய இன்ஃபர்மேஷனை லோட் பண்ணி ஒரு வெப்சைட்டை உள்ளே வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடியவங்க இல்லாட்டினா வேர்ல்டில் இருக்கக்கூடியவங்க அந்த பிஸ்னஸ் சம்மந்தமாக கூகுளில் சர்ச் பண்ணும்போது உங்களுடைய பிஸ்னஸை அந்த லிஸ்ட்டில் எடுத்துகிட்டு வந்து காட்டும். அதுவும் ஃபேஸ்புக், ஜஸ்ட் டயல் இதெல்லாம் தாண்டி முன்னாலே எடுத்துகிட்டு வந்து காட்டும். எது மூலமாக அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ஒரு ப்ரொஃபஷனல்கிட்ட கொடுத்து பண்ணக்கூடிய வெப்சைட் மூலமாக. ஏன்னா இன்றைய காலத்தில் வந்துட்டு வெப்சைட்டை பண்ணுறதுக்கு நிறைய வந்துட்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரங்கள் டிவிலேயே வர்றது நம்ம பார்க்குறோம். பட் அதுக்கும் ஒரு ப்ரொஃபஷனலிஸ்ட்டை கொடுத்து பண்ணுறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்ட்டு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பண்ணுற வெப்சைட்டை நீங்கள் யார்ட்டையாவது போய் நான் இப்படி ஒரு வெப்சைட் வச்சுருக்கேன் போட்டு பாரு www. அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பிஸ்னஸ் நேமை சொல்லணும். ஆனால் நீங்கள் ப்ரொஃபஷனலிஸ்ட் மூலமாக பண்ணுறது என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டுனா, அப்படிலாம் சொல்லணும் அவசியங்கள் இல்லை. உங்கள் பிஸ்னஸ்னுடைய டொமைனை ஏதாவது என்டிட்டி ஏதாவது சும்மா அடித்தாலே இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஹோட்டல் நடத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஹோட்டல் பெஸ்ட் ஹோட்டல் இன் அவர் ஏரியா இல்லாட்டா நியர்பை மீ, இந்த மாதிரி நீங்கள் கூகுளில் போட்டாலே உங்கள் கூட எடுத்துகிட்டு வந்து காமிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அது வந்து SEO அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ப்ரொஃபஷனலிஸ்ட்டை வச்சு பண்ணும்போது அந்த ப்ரொஃபஷனலிஸ்ட் வந்து உங்களுக்கு SEOவும் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, உங்கள் பிஸ்னஸ் ஃபஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்து காட்டுது. ஓகே. இப்போது அந்த பேனருக்கு நீங்கள் வந்து ஒரு 5,000 to என்டிட்டிஸ் அன்லிமிட்டடாக நீங்கள் எவ்வளோ நாள் செலவு பண்ணுறீங்க. அதே தான் இந்த வெப்சைட்டுக்கும். இந்த வெப்சைட்டும் பார்த்தீங்கன்னா 5,000ல் இருந்து லேக்ஸ் கணக்கில் நீங்கள் வந்து வெப்சைட்டை பில்ட் பண்ணலாம். இதில் ஒரு 3 ரகம் இருக்குது. ஸ்டாட்டிக், டைனமிக், இ-காமர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 3 ரகம் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நம்ம பேசுவோம். ஸோ அதனால் நான் இந்த வீடியோ மூலமாக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இந்த COVID-19 மூலமாக நீங்கள் வந்து பிஸ்னஸில் வந்து பின்தங்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணம்லாம் உங்களுக்கு வேண்டாம். உங்கள் பிஸ்னஸை நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு வரணும் அப்படின்ட்டு சொல்லியாச்சுன்னா, அதுக்கு நீங்கள் முதல் வேலையாக என்ன பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, உங்கள் பிஸ்னஸ்க்கான ஒரு வெப்சைட்டை வந்து பில்ட் பண்ணுங்கள். அந்த வெப்சைட் கண்டிப்பாக உங்களுடைய பிஸ்னஸை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும். ஸோ அந்த வெப்சைட்டை எப்படி பில்ட் பண்ணுறது, இல்லாட்டினா வந்துட்டு அந்த வெப்சைட் நான் ஏற்கனவே வெப்சைட் வச்சுருந்தேன், எனக்கு பண்ணி கொடுத்தவங்க ஒழுங்காக பண்ணி கொடுக்கல, ரினிவல் கேட்டாங்க, அப்படி கேட்டாங்க, இப்படி கேட்டாங்க, இல்லாட்டினா நான் சொன்ன இன்ஃபர்மேஷனை அவங்க அப்டேட் பண்ணி கொடுக்கல, இந்த மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் மாட்டி இருக்கக்கூடியவங்களும் புதுசாக எனக்கு இப்படி ஒரு வெப்சைட் வேணும், அதுவும் லோ பட்ஜெட்டில் வேணும், இல்லைனா ஹை பட்ஜெட்டில் வேணும், இல்லைனா அட்ராசிட்டியாக வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கால் பண்ணலாம். இந்த SR சாஃப்ட்வேரில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, வெப்சைட் சம்பந்தமான எல்லா டொமைன்லையும் நாங்கள் வந்துட்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வெப் அப்ளிகேஷனாக வேணும்னாலும் நாங்கள் பண்ணுவோம், இல்லாட்டினா வந்துட்டு வெப்சைட் வெப் டிசைனாக வேணும்னாலும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். எல்லாமே கஸ்டமைசேஷன்.
சும்மா வந்துட்டு ஒரு 4 பேஜ் இருக்கக்கூடிய பேஜை எடுத்து இதுதான் உங்களுக்கானது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஸோ நாங்கள் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கக்கூடிய ஆல்ரெடி கஸ்டமர்ஸ்க்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுத்துருக்கக்கூடிய டிசைன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நீங்கள் www.srsoftech.in அப்படிங்கிற அந்த வெப்சைட்டுக்கு போய் அதில் போர்ட்ஃபோலியோ இருக்கும், அதில் நீங்கள் எடுத்து பாருங்கள். அது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ உங்களுக்கு அதை பற்றி மேற்கொண்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அது எங்களுடைய கஸ்டமர் சப்போர்ட் டீம். அவங்க உங்கள் கால் அட்டன் பண்ணி உங்களுடைய தேவை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு அதுக்கான டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த காலை ஃபார்வர்ட் பண்ணி அவங்க உங்களுடைய தேவைகளை இலவசமாக நிவர்த்தி செய்வாங்க. ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். ஸோ எங்களுடைய சர்வீஸை நாங்கள் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதனுடைய ஃபியூச்சர் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, அதை வந்து கஸ்டமர்ஸ் எந்த அளவுக்கு வந்துட்டு அதுக்கான ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனையும் அவங்க உங்களுக்கு ஷேர் பண்ணி அதை வந்துட்டு ஒரு ட்ரஸ்ட்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து முடிச்சு கொடுப்பாங்க. ஸோ டோன்ட் லாஸ் யுவர் ஹோப். இந்த கோவிட்-19 வந்து நாம் உடல் அளவில் பாதிக்கப்படுவோமே தவிர தொழில் அளவில் கிடையாது. ஸோ உங்கள் தொழில் நலிவடைஞ்சிருச்சுங்கிற வருத்தம் உங்களுக்கு வேண்டாம். நாங்கள் இருக்கோம். டோன்ட் வரிஸ். ஆல் தி பெஸ்ட். தேங்க்யூ.